ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் கேடி பேபி கிச்சன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் சோயாபீன்ஸ் பிரட்டல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு சூடானதும் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். அதில் 1/2 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் நீள்வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு வதக்கிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் இடித்த இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு ரசம் போகிற அளவுக்கு வதக்கிடலாம். ஒரு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிடலாம். எண்ணெய் பிரிஞ்சதும் ஸ்பைசஸ் சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 3/4 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் ஜீரகத்தூள், கலருக்காக 3/4 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துட்டு ராஸ்மல் பொருளுக்கு வதக்கிடலாம். பச்சை வாசனை போனதும் இதில் 1/4 கப் தண்ணி சேர்த்துடலாம். 150 கிராம் சோயாபீன்ஸ் குக்கரில் சேர்த்துட்டு தேவையான உப்பு சேர்த்துட்டு 2 விசில் வேக வச்சு எடுத்துருந்தேன். அதை வடிகட்டிட்டு இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணிடலாம். டேஸ்ட்டு பார்த்துட்டு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஃபைனலாக மல்லித்தலை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சுவையான சோயாபீன்ஸ் பிரட்டல் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கேடி பேபி கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன்.